அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் செய்யும் சமையல் என்னென்றால், தமிழர்களின் சுபகாரியங்களுக்காக மிக அவசரமாக மிக இலகுவாக செய்யக்கூடிய ஒரு உணவு பண்டம் தான் இனிப்பு பண்டம் என்று சொல்லலாம். அதுதான் லட்டு. நான் எப்படி செய்கிறேன் என்பதை உங்களுக்கு இன்றைய காட்சிப்படுத்த இருக்கின்றேன். அதுக்கு முதல் பிபி கணேசன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். வாருங்கள் பார்ப்போம். நான் 1 கிலோ ரவா எடுத்து வச்சிருக்கிறேன். 1 கிலோவுக்கு 1/2 கிலோ சீனி, வெள்ளை சீனி 1/2 கிலோ, 100 கிராம் ப்ளம்ஸ். இப்போ டின்பால் இப்படி தான் ஒரு டியூப்பில் வருது, கட்டிப்பால் இது, அது ஒரு டியூப். அதை 100 கிராம் காஜு, அதை இப்படி பாதியாக நொறுக்கி எடுத்து வைக்கணும். மற்ற நெய், ஒரு சிறிய 1/2 கப் அளவில் நெய். இப்போ சட்டியை வச்சுட்டு அந்த 1 கிலோ ரவாவை நாங்கள் வறுக்கணும். நல்லா ஓரளவு பொன்னிறமாக வர. இது ஏற்கனவே மஞ்சள் ரவா, இது மிக்ரோஸில் ஒன்று, இந்த இதில் படத்தில் காட்டுறேன் பாருங்க. மஞ்சள் இதை வறுத்து நல்லா வறுத்து எடுத்துட்டு அது நாங்கள் ஒரு சட்டிக்க மாதிரி, சில பேர் அப்படியே வச்சு வறுத்து நெய்யிக்கே வச்சு எல்லாம் மாற்றிக்கிறோம். இதுக்குள்ளே போட்டு சூடு கொதியோடையே அப்படியே அந்த 1/2 கிலோ சீனியை இதோட சேர்த்து கலக்கணும். கலந்து வைக்க அது தானாகவே அந்த சீனி உருகி அதோடு சேரும். வடிவாக கீழே இறக்கி நாங்கள் சேர்த்த மாட்டோம், நல்ல வடிவாக வச்சிருக்கலாம். இங்கெல்லாம் நாங்கள் அந்த நெய்யை சட்டியில் விடணும். அதில் இருக்கிற முந்திரி வத்தலை போட்டு ஓரளவு பொன்னிறமாக, நல்லா வறுக்க தேவையில்லை, ஓரளவு பொன்னிறமாக வறுத்துருக்கணும். அதுக்குள்ளேயே அந்த நெய்யுக்குள்ளேயே பேருந்து ப்ளம்ஸையும் போட்டு இருக்கணும். அதையும் ஒரு சொற்ப நேரத்தில் எடுத்தால் காணும். அதுக்குள்ளேயே பேருந்து நாங்கள் அங்கே சேர்த்து சீனியும் ரவாவும் சேர்த்தையும் போட்டு கிண்டி எடுக்கணும். அப்படியே முழு நெய்யும் பிறழக்கூடிய மாதிரி என்னோட அங்கே பேருந்து நாங்கள் இந்த கட்டிப்பால், டீப்பில் வந்த கட்டிப்பால் அந்த பேக்கெட் முழுக்க, அது ஒரு 100 கிராம் தான். அது முழுக்க பிறழக்கூடிய மாதிரி, முழு ரவாயோடையும் சேரக்கூடிய மாதிரி நாங்கள் பிரட்டி எடுக்கணும். இப்போ இதோட சிறிதளவு பாலும் அதோட மஞ்சள் கலரையும் சேர்ந்து முட்டை கலக்கணும். அதோட நல்லா பிரட்டி எடுக்கணும். ஒரு இதுவும் இல்லாமல் அதோட சூடு வரைக்கின்ற அந்த வறுத்த கஜு ப்ளம்ஸையும் போட்டு அதோட ஏலக்காய் பவுடரையும் கொஞ்சம் சேர்த்தா கொஞ்சம் வாசனமாக இருக்கும். சில பேர் பால் எல்லாம் முடியணும். இதே காணும். இந்த 1 கிலோ ரவாவுக்கு 1/2 கிலோ சீனியை இறுக்கி வச்சுருக்கேன். இதில் நெய் விடுறது காரணம் என்றால், நெய் அந்த சீனியை இருக்கணும். சில ரவா கடிக்க இல்லாமல் இருக்கும். இது அப்படியே வச்சு மிதமான சூட்டோடு அப்படியே 2 சூடு ஆறாக்கும் மாதிரி உருண்டை பிடிக்கணும். பக்கத்தில் தண்ணியை வச்சு கையில் தேய்ச்சி நாங்கள் பிடிச்ச மாட்டால் வேகமாக பிடிச்சிடலாம். கையிலே முட்டாது, ஓரளவு வடிவாகவும் பெறும். அது சரி, அவ்வளோதாங்க. நல்ல சுவையான, மிருதுவான, இனிப்பு மளவான ஒரு ரவா லட்டு செய்து பார்த்தோம். சரி, லட்டு செய்வது எப்படி என்றதை பார்த்தாச்சு. இக்காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் கணேஷ்.